ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ட்ரை காஃபுக்கு குழந்தைங்க இரும்பிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணிங்கன்னா 2 டீஸ்பூன் வந்து கீ விட்டுக்கிட்டு அதில் வந்து இந்த மிளகை போட்டு கொஞ்சம் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு நல்லா அந்த சவுண்ட் வரும் டப்பு டப்புன்னு. அந்த சவுண்டு வந்து ஸ்டாப் ஆன பிறகு இந்த 1 டம்ளர் ஃபுல்லு வந்து பால் ஊற்றிக்கிறேன். நான் வந்து என் 2 குழந்தைங்களுக்கும் ட்ரை காஃபாக இருக்குது. ஸோ 2 டம்ளர் பால் ஊற்றிக்கிறேன். அந்த 2 டம்ளர் பால் பார்த்திங்கன்னா சுண்ட காய்ச்சணும். கொஞ்சம் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி வந்துச்சுன்னா போதும். சுண்டின உடனே அதை வடிகட்டிக்கிட்டு சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ போட்டு கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கு ட்ரை காஃப் வந்து நார்மல் ஆகிடும். அந்த இரும்பல் வந்து